Hi hello friends, welcome to DMS Zone. நான் தான் உங்க சித்திக். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த Whirlpool 195 லிட்டர் கெபாசிட்டி உடைய ஃப்ரிட்ஜ்ல இருந்து தெர்மோஸ்டாட் எப்படி மாத்துறது அப்படிங்கறத பார்த்துடலாம். ஆக்சுவலா இந்த ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசர்ல அதிகப்படியான ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகுது. அதுக்கு காரணம் இந்த ஃப்ரிட்ஜ்ல இருக்கக்கூடிய கம்ப்ரசர் கண்டினியூஸா ரன் ஆகுறது தான். சோ தெர்மோஸ்டாட் ஃபெயிலியர் ஆன காரணத்தினால கம்ப்ரசர் கண்டினியூஸா ரன் ஆகி ஃப்ரீசர் ஃபுல்லா ஐஸ் ஃபார்ம் ஆகிடுது. இந்த ஃப்ரீஸ் ஆகிற பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு நம்ம கண்டிப்பா தெர்மோஸ்டாட் சுவிட்சை மாத்தி ஆகணும். சோ அதுக்காக இந்த ஃப்ரீசருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் கவர் கழட்டி இந்த கவரை 4 ஸ்க்ரூ போட்டு அதோட லாக் பண்ணிருப்பாங்க. சோ அந்த 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்றது மூலமா கண்டிப்பா நம்மளால இந்த கவரை கழட்டிட முடியும். ஓகே, இப்போ இந்த ஸ்க்ரூஸை கழட்டிக்கிட்டு தெர்மோஸ்டாட்னா என்ன அப்படிங்கறத பாத்துருவோமா? பொதுவா தெர்மோஸ்டாட் அப்படிங்கிறது டெம்பரேச்சர் பேஸ் பண்ணி ஃபங்க்ஷன் ஆகிற ஒரு டிவைஸ். இந்த டிவைஸ்ல நமக்கு தேவையான அளவுக்கு டெம்பரேச்சர் செட் பண்ணி நம்ம ரன் பண்ணும்போது அந்த லிமிட்டட் டெம்பரேச்சர் ரீச் ஆனதுமே ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆகிடும். அந்த டெம்பரேச்சரை சென்ஸ் பண்றதுக்காக ஒரு லென்த்தா கம்பி ஒன்னு கொடுத்திருப்பாங்க. அந்த கம்பி குறிப்பிட்ட டெம்பரேச்சர் ரீச் ஆனதுமே ஆட்டோமேட்டிக்கா மெசேஜ் தெர்மோஸ்டாட்டுக்கு பாஸ் பண்ணிடும். சோ ஆன் டைம்ல தெர்மோஸ்டாட்டும் கட் ஆகிடும், பவர் சப்ளை போறது நின்றும், கம்ப்ரசர் ரன் ஆகாது, ஃப்ரீஸ் ஆகாது. குறிப்பிட்ட இந்த வேலை நடக்கல அப்படின்னா, அதாவது தெர்மோஸ்டாட் கட் ஆஃப் ஆகல அப்படின்னா கம்ப்ரசர் கண்டினியூஸா ரன் ஆகிட்டே இருக்கும். சோ அந்த டைம்ல கண்டிப்பா ஃப்ரீசருக்குள்ள ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகிடும். இதுதான் மேஜர் பிரச்சனை. இதுக்காக தான் நம்ம தெர்மோஸ்டாட் சுவிட்சை மாத்திக்கிட்டு இருக்கோம். சோ இந்த தெர்மோஸ்டாட் சுவிட்ச் சப்ளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேஸ் இன்புட் அண்ட் அவுட்புட் மட்டும் தான். இந்த சுவிட்ச்ல ஃபேஸ் கொடுத்திருக்கிறது மூலமா இதுல கட் ஆஃப் ஆகும்போது கம்ப்ரசருக்கு சப்ளை கட் ஆஃப் ஆகிடுது. இப்போ இதுல இருந்த பழைய தெர்மோஸ்டாட்டை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இதுல இருக்க சென்சிங்காக பயன்படுத்துற அந்த கம்பி டைரக்டா ஃப்ரீசர் பாக்ஸ் கீழ கனெக்ட் ஆகிருக்கும். சோ அந்த கம்பியை நம்ம எடுக்கணும் அப்படின்னா அதுல இருக்க கிளிப்பை நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும். சோ அதுக்காக மேல ஒரு ஸ்க்ரூ கொடுத்திருக்காங்க. அந்த ஸ்க்ரூ நம்ம ஸ்க்ரூ டிரைவர் மூலமா கழட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணியாச்சு. அதுல இருக்க கிளிப்பை கழட்டி எடுத்தாச்சு. அதுல இருக்க சென்சிங் ராடையும் நம்ம தனியா கழட்டி எடுத்தாச்சு. இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் தெர்மோஸ்டாட்ல சின்ன சைஸ் தெர்மோஸ்டாட் பயன்படுத்தி இருக்காங்க. மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான தெர்மோஸ்டாட் பயன்படுத்துறாங்க. ஒன்னு பெரிய சைஸ், ஒன்னு சின்ன சைஸ், அவ்வளவுதான். இப்போ இந்த ஸ்மால் சைஸ் தெர்மோஸ்டாட்டை பழைய தெர்மோஸ்டாட் இருந்த பகுதியில வச்சு அப்படி ஃபிட் பண்ண போறோம். இந்த தெர்மோஸ்டாட்டை லாக் பண்றதுக்கு சைடுல ஒரு கிளிப், மேல ஒரு கிளிப், அவ்வளவுதான். ஃபிட்டிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிரமம் கிடையாது. இப்போ தெர்மோஸ்டாட் சுவிட்சை ஈஸியா ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ அதுல கனெக்ஷன் கொடுத்துடுவோம். முன்னதே சொன்ன மாதிரி இதுல கனெக்ஷன் ஃபேஸ் இன்புட் அண்ட் அவுட்புட் மட்டும் தான். ரெண்டே வயர்ஸ், ரெண்டே பின், ஈஸி கனெக்ஷன். தென் இந்த தெர்மோஸ்டாட்ல இருந்து வரக்கூடிய இந்த சென்சிங் கம்பி இருக்கு இல்லையா, ராடு, அந்த ராடை கீழ் பகுதியில இந்த மாதிரி வளைச்சு விட்டுருவோம். அப்பதான் நம்ம ஃப்ரீசர் பாக்ஸ் கீழே கனெக்ட் பண்றதுக்கு கம்ஃபர்டபிளா இருக்கும். இப்போ ஃபிட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா அசெம்பிள் தான். இந்த அசெம்பிள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்னாப் ஃபிட் தான். இந்த பிளாஸ்டிக் ஃப்ரேமோட ஃப்ரீசர் பாக்ஸும் சேர்த்து மேல 2 ஸ்க்ரூ கனெக்ட் ஆகும். சோ அதுவும் ஸ்னாப் ஃபிட் தான். இந்த ஃப்ரேமை பொறுத்த வரைக்கும் கீழேயும் ஸ்னாப் ஃபிட் தான். சோ முடிச்சதுக்கு அப்புறமா ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிடுவோம். இந்த சைடுகள்ல ஸ்க்ரூ போடுறது பொறுத்த வரைக்கும் சின்ன ஸ்க்ரூ டிரைவர் இருந்தா பயன்படுத்துறது ரொம்ப சௌரியமா இருக்கும். இப்போ டாப்ல 2 ஸ்க்ரூ போட்டாச்சு. சைடுல இருக்க 2 ஸ்க்ரூவையும் போட்டு ஸ்க்ரூ மெஷின் மூலமா நம்ம டைட் பண்ணி முடிச்சிடுவோம். அவ்வளவுதான், ஃப்ரீசர் பாக்ஸோட ஃபிட்டிங் முடிஞ்சிடுச்சு. தென் இந்த ஃப்ரீசர் பாக்ஸோட பாட்டம்ல சென்சிங்காக பயன்படுத்துற இந்த கம்பியை அந்த கிளிப்ல போட்டு லாக் பண்ணி ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதையும் போட்டு லாக் பண்ணி முடிச்சிடுவோம். இந்த ஸ்க்ரூவையும் ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவர் மூலமா டைட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட ஃபிட்டிங் கம்ப்ளீட்டா முடிஞ்சு போச்சு. சோ இதுக்கு மேல இந்த பதிவை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா முழு வீடியோட லிங்க் கீழே கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.